வெல்கம் டு ஆல் ஆஸ்பிரண்ட்ஸ். நாம இன்னைக்கு 20 மற்றும் 21 அக்டோபர் கரண்ட் அஃபேர்ஸை பார்க்க போறோம். செஷனுக்குள்ள போற முன்னாடி நேற்றுக்கான ஜிகே கொஸ்டின் பார்த்துடலாம். கஜ்ரா மற்றும் தாத்ரா எந்த மாநிலத்தின் நடனம்? உத்தரப்பிரதேசம். பரதநாட்டி மற்றும் கஜாரி எந்த மாநிலத்தின் நடனம்? உத்தரகாண்ட். தும்கால் மற்றும் டமாலி எந்த மாநிலத்தின் நடனம்? ஜம்மு அண்ட் காஷ்மீர். டோம்னி எந்த மாநிலத்தின் நடனம்? மேற்கு வங்காளம். குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் பர்தா, பம்சா, சரண், தோடியா, கம்தா, பராதி, டங்லா, தூப்லா, ஹல்பதி, கோப்னா, நைக்டா மற்றும் ரதாவா. அன்னை தெரேசா 1980ஆம் ஆண்டு பாரத ரத்ன விருது வாங்கியிருக்காங்க. சைத்தன்ய மகாபிரபுவ கௌரங்கா மற்றும் விஸ்வம்பர் அப்படின்னு சொல்லலாம். பக்தி இயக்கத்துல முதல் முறையா கீர்த்தனை அறிமுகப்படுத்தினது சைத்தன்ய மகாபிரபு. மாநில ஆளுநர்களின் நியமனத்தை கனடா நாட்டில இருந்து நாம எடுத்துக்கிட்டோம். 10வது ஐந்தாண்டு திட்டம் 2002 இருந்து 2007 வரைக்கும் நிலுவையில் இருந்துச்சு. சரத்து 123ல பாராளுமன்றத்தில் அவசர சட்டங்களை வெளியிட ஜனாதிபதியின் அதிகாரத்தை சொல்லியிருக்காங்க. விமானத்தை உருவாக்கிய முதல் இந்தியர் ஷிவ்கர் பாபுஜி தல்பட்டே. தாமரை கிளர்ச்சி 1789 இருந்து 1832 வரைக்கும் போலா நா சகே தலைமையில நடந்துச்சு. பீகார்ல கொண்டாடக்கூடிய ஒரு சில முக்கியமான பண்டிகை மதுஸ்ரவாணி, ஜீவித் புத்ரிகா மற்றும் ராஜ்கிர். இன்னைக்கான திட்டம் தேசிய மீனவர் நலன் திட்டம். இந்த திட்டம் 1992ஆம் ஆண்டு விவசாய அமைச்சகத்தால் அறிமுகமாச்சு. ஏக்லவ்யா மாதிரி குடியிருப்பு பள்ளி திட்டம் 1997ஆம் ஆண்டு பழங்குடியினர் அமைச்சகத்தால் அறிமுகமாச்சு. அந்தியோதயா அன்ன திட்டம் 2000ஆம் ஆண்டு நுகர்வோர் உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தால் அறிமுகமாச்சு. ஜம்மு அண்ட் காஷ்மீர் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? உமர் அப்துல்லா. 5வது தேசிய நீர் விருதுகள் 2023 சிறந்த மாநில பிரிவில் எந்த மாநிலம் வென்றது? ஒடிசா. இந்தியாவின் முதல் உள்நாட்டிலேயே கட்டப்பட்ட புல்லட் ரயிலை தயாரிக்க எந்த நிறுவனம் ஒப்பந்தம் செய்துள்ளது? பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட். இந்த நிறுவனம் 1964ஆம் ஆண்டு பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்டது. கின்சல் என்ற ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை உருவாக்கிய நாடு எது? ரஷ்யா. இந்திய கடற்படையால் சமீபத்தில் தொடங்கப்பட்ட கப்பல் எது? நிர்தேஷாக். இந்தியாவுக்கான மாலத்தீவின் தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஐஷாத் அசிமா. அரிந்தம் பக்ஷி ஐக்கிய நாடுகளுக்கான இந்தியாவின் தூதர் அல்லது நிரந்தர பிரதிநிதி. ராபிட் ஷின்கிட்டோம் மொசாம்பிக்கிற்கான இந்திய உயர் ஆணையர். சந்தோஷ் ஜா இந்திய நாட்டிலிருந்து இலங்கை நாட்டுடைய தூதுவர். வினய்குமார் ரஷ்யா. வினய் கோத்ரா அமெரிக்கா. அருண் கோயல் குரோஷியா. ரவீந்திரன் ஐஸ்லாந்து. சஞ்சீவ் குமார் சிங்லா பிரான்ஸ். அஜித் வினயத் குப்தா ஜெர்மனி. 2023 தேசிய கிஷோர் குமார் விருது பெற்றவர் யார்? ராஜ்குமார் ஹிரானி. கிருஷ்ண பிரகாஷ் இந்தி சாகித்ய பாரதி விருது. டாக்டர் உஷா தாக்கூர் 12வது விஸ்வ ஹிந்தி சம்மான். அருந்ததி ராய் பெண் பின்டர் பரிசு 2024. பி கீதா கே சரஸ்வதி அம்மா விருது 2024. கே சொக்கலிங்கம் ஹான்ஸ்வான் ஹெண்டிங் விருது. ஹியோ மியாசாக்கி ராமன் மாகசேசே விருது. அலெக்சாண்டர் டன் சாஸ்திரா ராமானுஜன் பரிசு. எஸ் சோம்நாத் சந்திரயன் 3க்கு IAF உலக விண்வெளி விருது. 44வது மற்றும் 45வது ஆசிய உச்சி மாநாட்டை நடத்திய நாடு எது? லாவோஸ். லாவோஸ் நாட்டுடைய தலைநகரம் வியன்டியானி. UAE உலக பாதுகாப்பு காங்கிரஸ் அடுத்த வருஷம் நடத்த போறாங்க. போன வருஷம் ஆசியன் உச்சி மாநாடு இந்தோனேஷியா நாடு நடத்தியிருக்காங்க. இந்த வருஷம் G20 உச்சி மாநாடு பிரேசில் நாடு நடத்தி முடிச்சிருக்காங்க. உலக அரசாங்க உச்சி மாநாடு இந்த வருஷம் துபாயில நடந்துச்சு. 50வது G7 உச்சி மாநாடு 2024 இத்தாலியில நடந்து முடிச்சிருக்கு. 57வது ஆசியான் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் லாவோஸ் நாட்டுல நடந்திருக்கு. பிரிக்ஸ் இலக்கிய மன்றம் 2024 ரஷ்யாவில் நடந்து முடிச்சிருக்கு. 19வது கிழக்கு ஆசிய உச்சி மாநாடு லாவோஸ் நாட்டுல நடந்து முடிஞ்சிருக்கு. எந்த நாள் வறுமை ஒழிப்புக்கான சர்வதேச தினமாக அனுசரிக்கப்படுகிறது? வருஷந்தோறும் அக்டோபர் மாசம் 17ஆம் தேதி நாம இந்த தினம் அனுசரிக்கிறோம். ஆகஸ்ட் 9 உலக பழங்குடியினரின் சர்வதேச தினம். ஆகஸ்ட் 13 உலக உறுப்பு தான தினம். ஆகஸ்ட் 20 சத்பவனா திவாஸ். செப்டம்பர் 8 சர்வதேச எழுத்தறிவு தினம். செப்டம்பர் 10 உலக தற்கொலை தடுப்பு தினம். செப்டம்பர் 14 இந்தி திவாஸ். இந்தியாவின்
14வது மகரத்ன நிறுவனம் எது? இந்தியாவுடைய 14வது மகரத்ன நிறுவனம் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட். இந்தியாவுடைய 54வது புலிகள் காப்பகம் வீராங்கனை துர்காவதி. பாதுகாப்பு மற்றும் விண்வெளித்துறையில 100% அந்நிய நேரடி முதலீட்டுக்கு இந்தியா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இந்தியாவின் பெட்ரோ கேபிட்டல் குஜராத். தேர்தல் விதிகள் திருத்தம் 1961 மூலமா மூத்த குடிமக்களுக்கு தபால் மூலம் வாக்களிக்கும் குறைந்தபட்ச வயது 80ல இருந்து 85 இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. இந்தியாவின் முதல் முறையா மின் உற்பத்திக்கான காற்றாலை நிறுவியிருக்காங்க பெரியார் புலிகள் காப்பகம். சைபர் பாதுகாப்புக்கான தேசிய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? ரஷ்மிகா மந்தானா. ஆயுஷ்மான் குரானா குழந்தை உரிமைகளுக்கான யுனிசெஃபின் தேசிய தூதர். ஆச்சாரா லோகேஷ் முனி உலகளாவிய ஜின் அமைதி தூதர். கரீனா கபூர் யுனிசெஃப் இந்தியாவுடைய தேசிய தூதர். PV சிந்து புகையிலை கட்டுப்பாட்டுக்கான பிராண்ட் அம்பாசிடர். தினேஷ் கார்த்திக் SA20 லீகின் பிராண்ட் அம்பாசிடர். மனு பாக்கர் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் அமைச்சகத்தின் பிராண்ட் தூதர். ஃபுட் ரோட் நோய்க்கு முக்கிய காரணம் இது. ஃபுட் ரோட் நோய் எதால ஏற்படுது அப்படின்னு பார்த்தா பாக்டீரியா. இந்த ஃபுட் ரோட் நோய் எதுக்கு ஏற்படும் அப்படின்னு கேட்டா பொதுவா ஆடுகளுக்கு இந்த நோய் ஏற்படும். இப்ப ரீசெண்டா ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு ஃபுட் ரோட் அப்படிங்கிற நோய்வாய் ஏற்பட்டிருக்கு.